ஆஸ்துமா பிரச்சனை, சளி, வறட்டு இருமல் தொடர்ந்து கண்டினியூட்டியா சிறு வயதிலேருந்தே இருக்கிற ப்ராப்ளத்துலேருந்து இந்த தொடர்ந்து வர சளிகள், அலர்ஜி, சுவாச பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு நிரந்தரமா நம்ம உடம்ப விட்டு போறதுக்குள்ள ஒரு முட்டைப்பாலை பத்தி நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லப் போறேன். இது நான் அனுபவ ரீதியாக செஞ்சு சரியான இது எந்த ஒரு டாக்டர்கிட்டையும் போகாம அனுபவ ரீதியாகவே அனுபவித்த ஒரு ட்ரிங்க் தான் இந்த முட்டைப்பால் ட்ரிங்க். இந்த முட்டைப்பாலை நம்ம எப்படி தயார் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு முட்டை, தேன், கொதிக்க வைத்த பால், மஞ்சள் தூள். திரும்ப இந்த மஞ்சள் தூளையும் பாலையும் ஒன்றாக கலந்துக்கோங்க. திரும்ப முட்டையும் தேனையும் ஒன்றாக கலந்து தனித்தனியாக வச்சுக்கோங்க. திரும்பி இந்த முட்டையும் இந்த பாலையும் ஒன்றாக சேர்த்து இரண்டாக நல்லபடியாக கலந்து பார்த்தா இது மாதிரி ஒரு ட்ரிங்க் வரும். இந்த முட்டைப்பாலை ஆஸ்துமா பிரச்சனை, சளி, வறட்டு இருமல், பயங்கரமான தீராத சளி தொந்தரவு, மூக்கு சளி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இதை சிறு வயதுலேருந்து 1.5 வயசு குழந்தையிலேருந்து வயசானவர்கள் வரைக்கும் காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் 2 வேளை குடித்து வந்தால் உங்களுக்கு இந்த தொந்தரவே நிரந்தரமா உங்க உடம்ப விட்டு போயிடும். இது இவ்வளவு வருஷ காலங்கள்னு கிடையாது. உங்க உடம்ப விட்டு எப்ப உங்களுக்கு சரியாயிடுச்சு, நான் இப்ப சரியாயிட்டேன்னு தெரியறது வரைக்கும் நீங்க இதை குடிச்சிருக்கலாம். இதனால உங்களுக்கு எந்தவித சைடு எஃபெக்டும் ஒன்றும் கிடையாது. இது உங்க உடம்புல ஒரு நோய் இல்லாம வாழ்றதுக்குள்ள ஒரு முட்டைப்பால் தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எல்லாரும் மகிழ்ச்சியோடு நோய் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்கள்.